காய்ஸ் நான் உங்கள் ஆனந்த். இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா ஒரு இடன் வாட்டர் ஃபால்ஸை பார்க்க நாங்கள் போகிறோம். இந்த ஃபால்ஸை பார்க்க நாங்கள் எப்படி போயிட்டுருக்கோன்றதை பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஃபாரஸ்ட்டுங்க. எல்லாமே ஃபாரஸ்ட் ஏரியா தான். இந்த ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே தான் வந்து போயிட்டுருக்கோம். ஒரு இடன் வாட்டர் ஃபால்ஸுங்க இது. இந்த ஃபால்ஸ் எப்படி இருக்குன்றதை நான் அங்கே போய் காமிக்கிறேன். உண்மையிலே ஃபுல்லி ஃபாரஸ்ட். அந்தளவுக்கு ஒரு சைலண்ட்டான வாட்டர் ஃபால்ஸுங்க. ரொம்ப மோசமாக இருக்குது வழிலாம். ஆனால் இது எப்படி இருக்குன்றதை நான் கண்டிப்பாக வீடியோவில் காமிக்கிறேன். ஆனால் இந்த ஃபால்ஸை நம்ம அப்படியே மேலேருந்து தாங்க, மேலேருந்து ஊற்றுறது தான் பார்க்க முடியும். அதனால் ஃபால்ஸை ஃபுல் வியூவில் பார்க்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை காமிக்கிறேங்க. வாங்க ஃபால்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்குவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏங்க உண்மையிலே இந்த ஃபால்ஸை விட்டு போகிறது எனக்கு மனசே இல்லைங்க. எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். பிரித்து மேயுதுங்க. உண்மையாக வேறு லெவலான ஒரு ஃபால்ஸ்ன்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக